राधा माधव कुंज बिहारी। गोपी जन वल्लभ गिरिवर धारी। गोपी जन वल्लभ गिरिवर धारी। यशोदा नंदन व्रज जन रंजन। यमुना तीरावन चारी। यमुना तीरावन चारी। जय राधा माधव कुंज बिहारी। हरे
भक्तराज श्रीमद् भागवतम की जय। शिल प्रभुपाद की जय। सर्वशास्त्रादि पीयूषा सर्ववेदैक सत्फल सर्वसिद्धान्तरज्ञाढ्य सर्वलोकैकदृक्पद सर्वभागवत प्राण श्रीमद्भागवत प्रभो कलिद्वन्द्वोदिदादित्य श्रीकृष्णा परिवर्तित परमानन्द पाठाय प्रेम वर्षक्षराय ते सर्वदा सर्वसेव्याय श्रीकृष्णाय नमोऽस्तुते। मदेकबन्धो मत्संगिन् मद्गुरो मन्महादन मन्निस्तारक मद्भाग्य मदानंद नमोस्तुते। असाधुस्साधु दादायिन् अति नीचोतचाकर आनमुंचकदाश्रण्मां प्रेम्णा हृत्कंठयो स्फुराः। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। श्रीमद्भागवतम नान्गावद कांडम नान्गावद अध्यायम पदमीन पदनेंदु। यत्पादपद्ममहतां मनोलिभिर्निःसेवितं ब्रह्मरसस्सव सवार्तिधीभिः लोकस्य यद्वर्षति चाशिषचोरार्तिनस्तस्मै भवान् द्रुहयति विश्वबन्धवे। मुलिबेर्पु पोरुलले वलंगेर अरुत्तुरासा भक्तिवेदांत स्वामी श्रील प्रभुपाद अखिल उलग कृष्ण भक्ति ऐक स्थापकाचार्य। मुलिबेर्पु ना इंग्लिश्ल पडिक्किरेन अंग तमिळ्ल इरुक्कुम। You are envious of Lord Shiva, who is friend of all living entities within the three worlds. For the common man, he fulfills all desires. And because of their engagement in thinking of his lotus feet, he also blesses higher personalities who are seeking after Brahmananda, transcendental bliss. Purport. Ordinarily, there are two classes of men. One class who are grossly materialistic, want material prosperity, and their desires are fulfilled if they worship Lord Shiva. Lord Shiva, being very quickly satisfied, satisfies the material desires of the common man very quickly. Therefore, it is seen that ordinary men are very much apt to worship him. Next, those who are disgusted or frustrated with the materialistic way of life worship Lord Shiva to attain salvation, which entails freedom from material identification. One who understands that he is not the material body but is the spirit soul is liberated from ignorance. Lord Shiva also offers that facility. People generally practice religion for economic development, to get some money. For getting some money, they can satisfy their senses. But when they are frustrated, they want spiritual Brahmananda or merging into Supreme. These four principles of material life, religion, economic development, sense gratification and liberation, exist, and Lord Shiva is the friend of both the ordinary man and the man who is interested in spiritual knowledge. Thus, it was not good for Daksha to create enmity towards him. Even Vaishnavas who are above both the ordinary and elevated man in this world also worship Lord Shiva as the greatest Vaishnava. Thus, he is the friend of everyone, the common man, the elevated man, and the devotees of the Lord. So, no one should disrespect or create enmity towards Lord Shiva. Namo Vishnu Padaya Krishna Preshtaya Bhutale Shimate Bhakti Vikasa Swaminiti Namine. Namo Vishnu Padaya Krishna Preshtaya Bhutale Shimate Bhakti Vedanta Swaminiti Namine. Namaste Saraswati Deve Gauravani Pracharine Nirvishesha Shunyavadi Paschat Deshatarine. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shri Vasadi Gaurav Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama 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 Hare Hare. योऽन्तः प्रविश्यम वाचमां प्रसुप्तां संजीवयत्त किल शक्तिधरस्वदां अन्यां तः हस्तचरणश्रवणत्वगादीन् प्राणान् नमो भगवते पुरुषाय तुभ्यं पान्त्वस्मान् पुरुहूत वैरिबलवन् मातङ्गमाद्यद्गट कुम्भोच्चात्रि विपाटनाति कपटु प्रत्येकवज्रायिताः श्रीमत्कण्ठीरवास्य प्रदर्शनकरा
धारिदाराति दूर प्रत्वस्तत्वान्त शांत प्रवित मनसा भाविदा भूरि भागैः. You are envious of Lord Shiva, who is the friend of all living entity within the three worlds. For the common man, he nullifies all desires, he fulfills all desires, and because of their engagement in thinking of his lotus feet, he also blesses higher personalities who are seeking after Brahmananda, transcendental bliss. Hare Krishna. இந்த அத்தியாயத்துடைய தலைப்பானது சதி தன்னுடைய உடலை துரத்தல் அப்படின்ற ஒரு அத்தியாயத்திலிருந்து படிச்சுட்டு இருக்கோம். ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஒரு சுருக்கமாக பார்த்தலாம். சதியானவள் தன்னுடைய பிறந்த வீடான தக்ஷனுடைய வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாள். ஏன் அப்படின்னா அங்கே தக்ஷ பிரஜாபதி ஒரு யாகம் பண்ணிட்டு இருக்கார். அந்த யாகத்தில் அவங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாரும் வராங்க அப்படின்னு கேள்விப்பட்டதுனால அவங்க போகணுன்னு விருப்பப்படுறாங்க. யாகத்தை பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் கிடையாது, அங்கே போய் அவங்க செய்ய வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. ஏன்னா சிவனோட இருக்காங்க, சிவனோட இருந்தாவே போதும், அவங்க தனியாக யாகம்லாம் போய் கலந்துக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா சிவனே ஒரு மிகப்பெரிய வைஷ்ணவர், வைஷ்ணவர் எங்கே இருக்காங்களோ அங்கே எல்லா விதமான தீர்த்தங்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தீர்த்தகா குருவந்தி தீர்த்தாணி அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது. தீர்த்தங்களையே புனிதமாக்கக்கூடியவர்கள் வைஷ்ணவர்கள். தீர்த்தம் இங்கே இருக்குது அப்படின்னா இன்றைக்கி எல்லா அசுத்தமான நபர்களும் அங்கே தீர்த்தத்தில் போய் நீராடி தன்னுடைய அசுத்தத்தன்மை எல்லாத்தையும் தீர்த்தத்தில் விட்டுடுறாங்க. அந்த தீர்த்தத்தை தூய்மைப்படுத்துறதுக்கு ஒருத்தர் வேணும், அவங்க யார் அப்படின்னா வைஷ்ணவர்கள். வைஷ்ணவர்களுடைய ஸ்பர்ஷத்தினால தீர்த்தங்கள் எல்லாமே தூய்மை அடையுது அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது. அதே போல் வைஷ்ணவர்கள் எங்கே இருக்காங்களோ அந்த இடம் தூய்மையானது. அந்த இடத்தை விட வேறு ஒரு இடம் விருந்தாவனமோ இல்லை வேறு எந்த ஒரு புண்ணியஸ்தலமும் கிடையாது. ஸ்ரீல பிரபாதர் இன்னைக்கு அமெரிக்காவில் போய் அங்கே பிரச்சாரம் பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த இடம் கூட என்ன ஆயிடுது, இன்னைக்கு புனிதஸ்தலமாக மாறிப்படும். ஸோ வைஷ்ணவர்கள் எங்கே இருந்தாலும் அது ஒரு புனிதஸ்தலமாக இருக்கும் பட்சத்தில் சதி அங்கே போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய பெண் ஸ்வபாவம், அங்கே போகணும் அப்படின்னா நம்மளுடைய சொந்தக்காரங்களோட சேர்ந்து இருந்து நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் மனக்கற்பனையில் இருக்காங்க. உண்மையில் அங்கே சந்தோஷம் இருக்க போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் எப்படி இருக்காங்க அவங்க, மனோரதிஹி இல்லைன்னா பிரஹலாத் மகாராஜ் சொல்வார் மாயா சுகாயா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இந்த உலகத்தில் சுகம் எப்படிப்பட்டது, மாயா சுகாயா. மாயா சுகாயா அப்படின்னா இருக்கிற மாதிரி இருக்கும், அங்கே போய் பார்த்தா இருக்காது. தானல் நீர் போல் இங்கேருந்து பார்க்குறதுக்கு காணல் நீர், அங்கே தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த இடத்துக்கு போய் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையில் தண்ணி இருக்காது. அதே போல் இந்த உலகத்தில் நம்ம எந்த ஒரு விஷயத்த சுகம் நினைச்சாலும் இல்லை இன்பம் தரப்போகிற விஷயம் அப்படின்னு நினச்சாலும் அந்த இடத்த அடையிற வரைக்கும் தான் நம்மளுக்கு அந்த சுகம் இருக்கும். எங்கே, அதுவும் மனசில் தான் இருக்கும். அந்த இடத்த அடைஞ்ச பின்னாடி அங்கே சுகம் இல்லை, அங்கே சந்தோஷம் இல்லைன்னு தெரிஞ்சுப்போம். இதுக்கு பேர் தான் மாயா சுகாயா. சத்தியும் அதான் நினைக்கிறேன், நான் இங்கே இருந்து எங்கள் அப்பா வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னா அங்கே சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்ட்டு கற்பனையில் இருக்கேன். நம்மளும் நம்மள வாழ்க்கையில் இப்படியே நினச்சிட்டு இருக்கோம், அங்கே போயிட்டோம் அப்படின்னா நம்ம சந்தோஷமாக இருப்போம் அப்படின்ட்டு, இதை செஞ்சிட்டோம் அப்படின்னா சந்தோஷமாக இருப்போம், இதை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா சந்தோஷமாக இருப்போம். நம்மளுடைய வாழ்க்கை முழுக்க இப்படி தான் போயிட்டுருக்கு. ஆன்மீக வாழ்க்கைக்கு வந்துட்டு என்ன பண்ணுறோம், அதே தான் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆன்மீக வாழ்க்கையில் நான் இதை செஞ்சிட்டேன் அப்படின்னா என்ன கிருஷ்ணர் எனக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார், நான் இதை செஞ்சிட்டேன் அப்படின்னா எனக்கு சந்தோஷம் வச்சுட்டு இருப்பார். இது இருக்கிறதுலே மிகப்பெரிய முட்டாள்தனம். இந்த உலகத்தில் ஒருத்தர் சந்தோஷமாக இருக்க முடியும் இல்லை அமைதியாக இருக்க முடியும் அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா அதை விட ஒரு முட்டாள்தனம் வேறு எதுவும் கிடையாது. ஏன் அப்படின்னா நீங்கள் ஈஷோபனிஷத்தில் ஒரு ஸ்லோகம் படிச்சிருப்பீங்க, ஓம் பூர்ண மத பூர்ணம் இதம் பூர்ணாத் பூர்ண உதச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா வசிஷ்யதே. கிருஷ்ணர்கிட்ட இருந்து தோன்ற எல்லா விஷயம் எப்படிப்பட்டது, பூர்ணமானது. அப்படி பூர்ணமான விஷயம் கிருஷ்ணர்கிட்ட இருந்து தோன்றின பின்னாடி அவர் எப்படி இருக்காரு, பூர்ணமாக தான் இருக்கார். ஓம் பூர்ணம் அத பூர்ணம் இதம் பூர்ணம் பூர்ணாத் பூர்ண உதச்சதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணமேவா வசிஷ்யதே அப்படின்ட்டு பூர்ணம் பூர்ணம் அப்படின்ற வார்த்தை அஞ்சு முறை நம்ம பேசுறோம். ஸோ அங்கே என்ன சொல்கிறாங்க, பகவான்கிட்டருந்து வரது எல்லாம் எப்படிப்பட்டதான், பூர்ணமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த விஷயத்த கேள்வி கேட்கக்கூடியது உண்டு, நாஸ்திகவாதிகள் இந்த விஷயத்தை கேள்வி கேட்பாங்க, பகவான்கிட்டருந்து வர விஷயம் எல்லாமே பூர்ணமாக இருந்தது அப்படின்னா அப்புறம் ஏன் இங்கே நம்ம கஷ்டப்படுறோம், பகவான் படைத்த இந்த உலகம் எப்படி இருக்கணும், பூர்ணமாக இருக்கணும். பூர்ணமாக இருக்கணும்னா என்ன அர்த்தம், சந்தோஷமாக இருக்கணும். ஏன் நம்ம சந்தோஷமாக இருக்கிறது கிடையாது. நிறைய பேர் இந்த மாதிரி புத்திசாலித்தனமாக கேள்வி கேட்குறோன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு நடிகர் இருக்கார் இல்லையா கமல்ஹாசன், அவர் கேட்கக்கூடிய கேள்வி இதுதான்,
இந்த உலகத்தில் நான் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லல. கடவுள்னு ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு நினைக்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த உலகத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் காரணம் என்னது? கடவுள் இல்லாத தன்மை தான். இல்லை கடவுள்னு ஒருத்தர் இருந்தார் அவர் என்ன பண்ணுவார்? இந்த உலக பிரச்சனையை வரவிடாமல் தடுத்திருப்பார். ஸோ இந்த உலகத்தில் பிரச்சனை இருக்கிறதுனா என்ன அர்த்தம்? கடவுள் இல்லை அப்படின்னு அர்த்தம் அப்படிங்கிற விஷயத்தை அவர் முடிவு கொண்டு வரார். ஸோ இதே கேள்வி எல்லாரும் கேட்கறது உண்டு, ஏன் பிரபு கிருஷ்ணர் இப்படி படைச்சார் இந்த உலகத்தை? கிருஷ்ணர் இந்த உலகத்தை ஏன் இப்படி படைக்கணும்? சந்தோஷமாக படைச்சிருக்கலாம்ல, ஏன் நம்மளுக்கு துன்பம் வருது அப்படி நிறைய பேர் கேள்வி கேட்க உண்டு. பதில் ரொம்ப ரொம்ப சுலபமானது. இந்த உலகம் பூர்ணமானது தான், முழுக்க முழுக்க பூர்ணமானது தான். பூர்ணம் அப்படின்னா என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். பூர்ணம் அப்படின்னா ஒரு தன் அந்த வேலை செய்யறதுக்கான முழு தகுதியை கொண்டது, ஒரு காரியத்தை முடிய செய்யறதுக்கான முழு சக்தியை கொண்டது பூர்ணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நெருப்பு இருக்கு, நெருப்பை நம்ம எப்ப பூர்ணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்? நெருப்பு எப்ப பூர்ணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்? சுடணும், வெளிச்சம் தரணும், இது ரெண்டும் இருந்துச்சுன்னா என்ன சொல்லணும்? நெருப்பு பூர்ணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெருப்பை நீங்க வேற வகையில உபயோகப்படுத்தி நினைச்சோம் அப்படின்னா அதுக்கு பேர் பூர்ணம் அப்படிங்கிறது கிடையாது. வாட்ச் இருக்கு, வாட்சை எப்ப நம்ம பூர்ணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்? டைம் காட்டுச்சு அப்படின்னா பூர்ணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பர்ஃபெக்ட். அது HMT-ஆ இருந்தாலும் சரி, டைட்டனாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஃபாஸ்ட் ட்ராக்காக இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, டைம் காட்டுச்சு அப்படின்னா அது பர்ஃபெக்ட் வாட்ச். நான் வந்து ஃபாஸ்ட் ட்ராக் வாட்ச் வாங்குறேன், 30,000 ரூபா போட்டு ஒரு வாட்ச் வாங்குறேன். அந்த வாட்ச் சொல்கிறேன், 30,000 ரூபா போட்டு வாட்ச் வாங்கினா பிரயோஜனமே இல்லைங்க, என்னங்க கம்பெனி, வேஸ்ட்டு கம்பெனிங்க, ஒன்றுமே பிரயோஜனம் இல்லைங்க. பர்ஃபெக்ட்னோ பர்ஃபெக்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. ஏன்டா என்னடா பண்ண? எங்கள் வீட்டில் நேற்று ஆணி அடிக்கிறதுக்கு சுத்தி இல்லை, வாட்ச் எடுத்து என்ன பண்ணேன் நான்? ஆணி அடித்தேன், உடஞ்சி போச்சுங்க. கொஞ்சம் கூட குவாலிட்டியாகவே பண்ண மாட்டேங்கிறாங்க வாட்சை. அவனுக்கு பேர் என்ன சொல்கிறது? நம்ம முட்டாள் தான் சொல்லுவோம் இல்லையா? ஏன்னா வாட்சானது அதனுடைய காரியத்தை செய்யறதுக்கு பூர்ணமானது. அதை விட நம்ம அதை காட்டிலும் நம்ம வேற ஒரு காரியத்தை செய்ய முயற்சி பண்ணோம் அப்படின்னா அது பூர்ணமானதாக இருக்காது. அதே போல நெருப்பானது என்ன பண்ணும்? சுடதான் செய்யும். நெருப்பானது சுடதான் செய்யும், நெருப்பானது வெளிச்சத்தை கொடுக்கதான் செய்யும். நெருப்பை தொட்டுட்டு ஐயா நெருப்பு ஏன் சுடுது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டா அப்படின்னா அதை விட முட்டாள்தனம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நெருப்பத்துடைய பூர்ணத்துவமே சுடுறது தான். அதே போல இந்த உலகத்தினுடைய பூர்ணத்துவமே என்னது? துன்பத்தை தர்றது மட்டும்தான். இந்த உலகத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டு துன்பமா இருக்கே, துன்பமா இருக்கே, துன்பமா இருக்கேன்னு கேள்வி கேட்டேன் அப்படின்னா அதை விட முட்டாள்தனம் வேற ஒன்றும் கிடையாது. நெருப்பு அப்படின்னா கண்டிப்பா சுடணும். அதே போல பௌதிக உலகம் அப்படின்னா கண்டிப்பா பிரச்சனைகளை கொடுக்கணும். கிருஷ்ணரே இந்த உலகத்தை அதுக்காக தான் படைச்சிருக்கார். துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இந்த உலகத்தை பிரச்சனை நிறைஞ்ச உலகமா படைச்சால் ஒழிய இந்த ஆத்மாக்கள் என்ன பண்ண மாட்டாங்க? இந்த உலகத்திலிருந்து கிளம்பி போக மாட்டாங்க. இந்த உலகத்துல எல்லாமே சுகமா வச்சிருந்தாங்க அப்படின்னு என்ன பண்ண மாட்டாங்க? இந்த உலகத்திலிருந்து கிளம்பி போறதுக்கு யாருக்குமே இஷ்டமே கிடைக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க? இந்த உலகத்தை பிரச்சனை நிறைஞ்ச உலகமாக தான் படைச்சிருக்கார். ஸோ அதனால் இது பூர்ணமானது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த கேள்வி எதுக்காக பேசணும்னா, இப்போ இந்த விஷயத்தை எதுக்காக பேசிகிட்டு இருக்கோம்? ஈஷோ உபநிஷத் ஸ்லோகம் சொன்னேன், அதுக்கு முன்னாடி என்ன பேசணும்? சதி அவங்க அப்பாவுடைய வீட்டில் போனால் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ட்டு மனக்கற்பனையில் இருந்தாங்க. எங்கள் அப்பா வீட்டுக்கு போனால் சந்தோஷமாக இருக்கலாம். உங்கள் அப்பா வீட்டுக்கு மட்டும் கிடையாது, எந்த இடத்துக்கு போனாலும் இந்த பிரபஞ்சத்தில் சந்தோஷமாக இருக்க முடியாது. நம்ம மகாபாரதத்துலேயும் பார்க்குறோம், ராமாயணத்துலேயும் பார்க்குறோம். ஆனால் இதை நம்ம வெளியில் சொன்னோம் அப்படின்னா மக்கள் யாருமே ஆன்மீகத்தை எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் என்ன சொல்கிறோம்? கிருஷ்ணரை வழிபடுங்க, உங்கள் பிரச்சனை எல்லாம் தீரும். இந்த பூஜை பண்ணுங்க, உங்களுடைய கஷ்டம் எல்லாம் தீரும். இந்த யாகம் பண்ணுங்க, உங்களுடைய எல்லா விதமான நோய்களும் குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம்? மக்களை ஏமாற்ற வேண்டியதாக இருக்கு. அப்படி ஏமாத்தினாலும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? யாருமே பக்கத்தில் வரமாட்டாங்க. ஸோ பக்கத்தில் வந்த பின்னாடி நம்மளுடைய கடமை என்னது? அவங்களுக்கு தெளிவாக சொல்லணும், சார் நீங்கள் வந்து சந்தோஷத்தோட வந்திருக்கீங்க, ஆனால் சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. சந்தோஷமானது கிருஷ்ணரோட மட்டும்தான் இருக்கும், அதுவும் கிருஷ்ணரோட சம்பந்தத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ அதனால் கிருஷ்ண சம்பந்தத்தை ஏற்படுத்திக்கோங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அவங்க சொல்லிக் கொடுக்கணும். அப்படி சொல்லிக் கொடுக்காம நம்ம அவங்களுடைய முட்டாள்தனத்தை நம்ம உபயோகப்படுத்திக்கூடாது ஆன்மீகம் அப்படின்ற பேரில்.
ஸோ சத்தியம் நினைக்கிறாங்க, நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போனேன்னா சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்ட்டு மனக்கற்பனையில் இருந்தாங்க. போயும் சேர்ந்துட்டாங்க. போய் சேர்ந்தவங்க என்ன பண்ணியிருக்கலாம், அங்கே போகும்பொழுது அங்கே தக்ஷ பிரஜாபதியினுடைய எல்லா விதமான சகாக்களும் பார்க்குறாங்க, பார்த்துட்டு யாருமே அவங்களுக்கு மரியாதை கொடுக்கல, யாரும் எந்திரிக்க கூட கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, எங்கே எந்திரிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய பதவிக்கு பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, எல்லாருமே அமைதியாக உட்காந்துட்டே இருக்காங்க. சத்திக்கு வந்து எந்தவித மரியாதையும் கொடுக்கல, மதிப்பும் கொடுக்கல. அப்ப அவங்க அம்மா அவங்க தங்கை எல்லாரும் சேர்ந்து எந்திரிச்சு வந்து அவங்க சத்தியை வந்து வரவேற்கிறாங்க, அமர சொல்றாங்க, அவங்களுக்கு அன்பளிப்பெல்லாம் கொடுக்குறாங்க. அதோட அவங்க திருப்தி அடைஞ்சிருக்கலாம். ஆனா சத்தியை என்ன பண்ணல, திருப்தி அடையல. அவங்க அம்மாவால் திருப்தி அடையல, அவங்க தங்கச்சினால திருப்தி அடையல, அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க அக்காங்களால திருப்தி அடையல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, எங்கள் அப்பா வரல, எங்கள் அப்பா வந்து எனக்கு என்ன கொடுக்கல, மரியாதை கொடுக்கல. பொண்ணு எப்படி இருப்பா, அப்பா மாதிரி தான் இருப்பா இல்லையா. தக்ஷன் என்ன பண்ணுறான், அதே காரியத்தை தான் பண்ணான். பெரிய சபையில் உட்காந்துருக்கான், எல்லாரும் எந்திரிச்சு நிற்கிறாங்க, சிவன் எந்திரிச்சு நிற்கல. சரி, சிவன் எந்திரிச்சு நிற்கல பரவாயில்லப்பா, எல்லாரும் எந்திரிச்சு நிற்கிறாங்க போதுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கலாம், அதோட அடங்கியிருக்கலாம், அடங்கலை. என்ன பண்ணுறான், கோவப்படுறான், அவர் எனக்கு மரியாதை கொடுக்கல. எல்லாரும் மரியாதை கொடுக்கறது அப்படிங்கிறது வேற, அவர் எனக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்ட்டு தக்ஷன் வந்து சிவன் மேலே கோவப்படுறான். இங்கேயும் சத்தி அதே வேலையை தான் பண்றாங்க. என்ன பண்றாங்க, அவங்களுடைய அம்மா மரியாதை கொடுக்குறாங்க, அவங்களுடைய அக்காக்கள் மரியாதை கொடுக்குறாங்க, போதும், பெண்களுக்கு இவங்க ரெண்டு பேர்கிட்ட மரியாதை கிடைச்சது போதும் அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணிருக்கலாம், அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க அம்மா இது அடையலை. என்ன நினைக்கிறாங்க, எங்க அப்பா எனக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னு நினச்சிட்டு முதல்ல வந்து கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, உள்ளே வந்த பின்னாடி அவங்க பார்க்குறாங்க அந்த வேள்வி யாகசாலையில் வந்து சிவனை வழிபடாமல் அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, மற்ற எல்லா வழிபாடும் பண்ணிகிட்டு இருக்காங்க, மற்ற எல்லா தேவர்களுக்கும் வழிபாடு பண்ணிகிட்டு இருக்காங்க, சிவனை மட்டும் என்ன பண்ணல, வழிபடவே இல்லை. ஸோ அதுவும் அவங்களுக்கு என்ன ஆகுது, கோபத்தை உண்டாக்குது. ஸோ இந்த கோபமானது நியாயமான கோபம், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அது நியாயமான கோபம் கிடையாது. ஆனால் அவங்க எதுக்காக கோவப்படுறாங்க, இங்க சிவனுக்கு மரியாதை கொடுக்கலையே அப்படின்னு நினைச்சவங்க என்ன பண்றாங்க, கோவப்படுறாங்க. இது நியாயமான கோபம். ஏன்னா எந்த இடத்துல வைஷ்ணவர்களுக்கு மரியாதை கொடுக்கலையோ, எந்த இடத்துல விஷ்ணுவுக்கு மரியாதை கொடுக்கலையோ, அந்த இடமானது முழுக்க முழுக்க அசுத்தமான இடமா மாறி போயிடுது. அங்க எவ்வளவு நல்ல காரியம் நடந்தாலும் பரவாயில்ல, எந்த இடத்துல வைஷ்ணவனுக்கு மரியாதை நடக்கலையோ, எந்த இடத்துல விஷ்ணு ஆராதனை நடக்கலையோ, அந்த இடமானது புனிதத்தன்மை இழந்துடுது. ஸோ இங்கே சத்தி என்ன பண்ணிக்கிறாங்க, நீ பெரிய யாகம் பண்ணிட்டு இருக்க, உன்னோட யாகத்தினால என்ன பிரயோஜனம், நீ யாரை திருப்திப்படுத்த போற, யாகத்தில் திருப்தி பண்றது யாரை திருப்தி பண்ணும், விஷ்ணுவை திருப்தி பண்ணும். ஏன்னா எல்லா யாகத்தினுடைய அதிபதி யாரு, விஷ்ணு தான். போக்தாரம் யக்ய தபசாம் கிருஷ்ணர் சொல்றார், எல்லா யாகத்தினுடைய அதிபதியும் விஷ்ணு தான். ஸோ அந்த விஷ்ணுவை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா அவங்க செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் என்னது, வைஷ்ணவர்களை திருப்திப்படுத்தணும். வைஷ்ணவர்கள் எப்போ திருப்திப்படுத்துகிறாங்களோ அப்போ விஷ்ணு ஆனால் திருப்தி அடைகிறது. ஸோ இந்த யாகத்தில் என்ன ஆகலை, வைஷ்ணவர்கள் திருப்தி அடையவே கிடையாது, அதனால் அவங்க யாகமானது சஃபலமாகவே கிடையாது, பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. விருந்தாவனத்துக்கு வெளியில் ஒரு கும்பலாக வந்து ஒரு பிராமண குடும்பம் மாக்கி தான் அம்மா நான் தீஸ்கொள்ளல. ஸோ விருந்தாவனத்துக்கு வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிராமணர் சமூகம் என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்துல தங்கியிருந்து யாகங்கள்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க, நிறைய யாகங்கள்லாம் பண்ணுறாங்க. அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா யஜ்ய பத்தினிகள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, வெளியிலே வரமாட்டாங்க, வீட்டை விட்டு வெளில வரமாட்டாங்க, யஜ்ய பத்தினிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க கல்யாணம் பண்ணதே யாகத்துக்காக மட்டும் கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படிப்பட்ட பிராமணர்கள். ஏன்னா யாகம் பண்ணும்போது கண்டிப்பாக கிரகஸ்தன் தான் யாகம் பண்ணணும், தன்னுடைய மனைவியோட யாகம் பண்ணணும். ஸோ அவங்க சுவாகான்னு சொல்லும் போது அந்த மனைவி என்ன பண்ணுவாங்க, பின்னாடி வந்து புருஷனோட கையை பிடிச்சிருப்பாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பூர்ணாகதி கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கு மட்டும் வெளில வருவாங்க, மற்றபடி வீட்டுக்குள்ளார போயிட்டு சமைச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளார அடங்கியிருப்பாங்க. அந்த அவங்களுடைய கடமையாக இருந்தது, நல்ல மனைவிகளாக இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த விருந்தாவனத்தை பக்கத்தில் தங்கிட்டு இருக்கும் பொழுது
அங்க இருக்கக்கூடிய கோபர்கள் கோபியர்கள் என்ன பண்ணுவாங்க இந்த கிராமத்துக்கு வருவாங்க இவங்களுக்கு பால் தயிர் மோர் வெண்ணெய் நெய் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க கொடுத்துட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக கிருஷ்ணரை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க எங்கள் ஊரில் கிருஷ்ணர் இருக்கார் கிருஷ்ணர் இதை பண்ணுறார் பலராமர் இதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரையும் பலராமரையும் பற்றி நிறைய பேச ஆரம்பிக்கிறாங்க ஸோ பேச அந்த பிராமண பத்திரிகை என்ன பண்ணுறாங்க கிருஷ்ண பலராமரை பற்றி கேட்க அவங்களுக்கு ஆசை வந்துருச்சு நம்மளும் அந்த கிருஷ்ண பலராமரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆசை வந்துருச்சு ஆனால் அவங்க வெளில போக முடியாது வீட்டை விட்டு வெளில போக முடியாது இல்லையா அதனால் என்ன பண்ணுறாங்க வீட்டுக்குள்ளாரையே இருக்காங்க ஸோ ஒரு முறை என்ன பண்ணுறார் கிருஷ்ணர் காலையில் எந்திரிக்கிறார் எந்திரிக்கும் பொழுதே அவர் நினச்சிட்டு எந்திரிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இன்றைக்கி எந்த பக்தருக்கு நம்ம ஆசீர்வாதம் கொடுக்கறது அவர் காலைல எந்திரிக்கும் போதே அவருக்கு வேறு ஒரு ஒர்க்கும் கிடையாது இன்றைக்கி நான் எந்த ஆஃபீஸுக்கு போகணும் எங்கே வியாபாரம் பண்ணணும் என்ன ஸ்கூலுக்கு போகணும் அவருக்கு அந்த டென்ஷன்லாம் ஒன்றுமே கிடையாது அவர் எந்திரிக்கும் போது ஒரே ஒரு விஷயத்தை யோசிப்பார் இன்றைக்கி எந்த பக்தனுக்கு நான் போய் ஆசீர்வாதம் பண்ணுறது இன்றைக்கி எந்த பக்தனை போய் பார்க்குறது நான் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு எந்திரிக்கிறார் ஸோ அவர் எந்திரிக்கும் போது என்ன நினைக்கிறார் இன்றைக்கி அந்த பிராமண பத்தினிகள் கிட்ட போகணும் அவங்களுக்கு நம்ம என்னது நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க எல்லாத்தையும் போய் கூப்பிட்றாரு கூப்பிட்டா பசங்கள்லாம் சாப்பாடே கொண்டு வரல இன்னும் சாப்பாடு ரெடி ஆகவே இல்லை வீட்டில் இதான் என்ன பண்ணார் கிருஷ்ணர் வாங்கடா போகலாம் போய் போகிற வெளில சாப்பிட்டுக்கலாம் வாங்க அப்படின்னு எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறார் கிருஷ்ணர் கூப்பிட்டா என்ன பண்ணுவாங்க எல்லா பசங்களும் கடகடன்னு கிளம்பிட்டாங்க ஒரு பிரச்சனையும் கிடையாது கிருஷ்ணர் பார்த்துக்கு போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பூன்னு சங்கு ஒதுக்கிட்டு ஒருத்த மேலே ஒருத்தன் குதிச்சிக்கிட்டு மாட்டையெல்லாம் ஓட்டிக்கிட்டு விளாண்டுட்டே போகிறாங்க ஸோ போய் சேர்ந்த பின்னாடி ரொம்ப நேரம் விளாண்டுட்டே இருக்காங்க அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது பசியெல்லாம் தெரியாது விளாடும் போது விளாண்டுட்டு இருக்கும்போது திடீர்னு பசிக்கும் அவங்களுக்கு இல்லையா நம்ம தான் வீட்டில் ரெடியாக இருக்கணும் திடீர்னு வந்து பசிக்குதுன்னு சொல்லி கேட்பாங்க அப்போ எதுவும் இல்லைன்னா வீட்டில் இருக்கலாம் உடச்சிருவாங்க ஸோ அவங்க என்ன கேட்குறாங்க திடீர்னு அவங்களுக்கு பசி வந்துருச்சு அவங்க எல்லாரும் பசங்களாம் வராங்க எல்லாரும் கிருஷ்ணர்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு வராங்க கிருஷ்ணர் பார்க்குறாரு என்னடா இது புதுசாக வராங்க பசங்கள்லாம் அப்படின்ட்டு வந்து அவங்க பிரார்த்தனை பண்ணுறாங்க கிருஷ்ண கிருஷ்ண மகாபாகோ ஓ பலம் பொருந்திய புயகலை உடைய கிருஷ்ணா உனக்கு நமஸ்காரம் அப்படின்ட்டு கிருஷ்ணன் ஆசையாக பார்க்குறாரு என்னடா திடீர்னு வந்து நம்மளை வந்து ஸ்தோத்திரம்லாம் பண்ணுறாங்களே என்ன அவனை பசங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறார் அவங்க நிறைய புகழ்ந்து பேசுகிறாங்க கிருஷ்ணா நீ வந்து எவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணியிருக்க சரி அதுக்கு என்ன இப்போ நீ வந்து எத்தனை அசுரர்கள்லாம் கொண்டு இருக்க ஆமாம் கொண்டு அதுக்கு என்ன இப்போ எங்களுக்கு எல்லாரையும் ஒரு அசுரன் இருக்கா அவங்கள கொஞ்சம் கொண்டா பரவாயில்லையே யாரா அது உள்ளார பசி அப்படின்ற அசுரன் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கான் போட்டு குடஞ்சிக்கிட்டு இருக்கான் அந்த பசி அப்படின்ற அசுரனை கொஞ்சம் கொண்டா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஸோ கிருஷ்ணர் சொல்கிறார் சரிப்பா பசிக்குதானே செய்யுது இது அவங்க பாருங்க யக்ய சாலையிலிருந்து புகை வந்துட்டுருக்கு அந்த இடத்துக்கு போனால் அவங்களுக்கு பிரசாதம் கிடைக்கும் அவங்க போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க அனுப்பி வச்சாங்க அப்படின்னா அங்கே எல்லா பசங்களும் ஓடி வராங்க வந்த பின்னாடி அங்கே வந்து இந்த பிராமணர்கள்லாம் யக்கியம் பண்ணிகிட்ருக்காங்க இந்த பசங்கள்லாம் ஓடி வந்து கிராமத்து பசங்கள் இல்லையா அநாகரிகமாக நடந்துக்காமல் என்ன பண்ணுறாங்க கிராமத்து பசங்களாக இருந்தாலுமே கிருஷ்ணனுடைய சகாக்களாக இருக்கிறதுனால ரொம்ப மரியாதையோடு வந்து அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு கேட்குறாங்க இந்த மாதிரி கிருஷ்ண பலராமர் வந்திருக்காங்க அவங்க ரொம்ப பசியோடு இருக்காங்க அவங்களுக்கு ஏதாவது பிரசாதம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அவங்க கண்டுக்கவே இல்லை அவங்க யக்கியத்தில் ரொம்ப மும்முரமாக இருந்தாங்க அவங்க யோசிக்கவே இல்லை கிருஷ்ணரை திரும்பி கூட பார்க்கவே இல்லை ஏன்னா அவங்க யக்கியம் பண்ணுறது ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு யக்கியம் பண்ணிகிட்டே இருந்தாங்க அவங்க எல்லோரும் திரும்பி வந்துட்டாங்க பசங்களாம் திரும்பி வந்துட்டாங்க திரும்பி வந்து கணகோபால் பிரபு அந்த பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க போய் கிருஷ்ணர்கிட்ட போய் ரிப்போர்ட் பண்ணுறாங்க கிருஷ்ணா அங்கே வீட்டுக்கு போனோம் ஒன்றுமே கொடுக்கவே இல்லை அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க யாகம் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க கிருஷ்ணர் கேட்குறாரு நீங்கள் ஏன்னா அவங்ககிட்ட போனீங்க உள்ளார போங்க அங்கே மாமியெல்லாம் இருப்பாங்க அந்த மாமிக்கிட்ட போய் கேளுங்க அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மறுபடியும் பசங்கள்லாம் ஓடி வராங்க ஓடி வந்து பின்னாடி அந்த எக்கிய பத்திரிகைகள் மாமிகள்லாம் இருக்காங்க அவங்கெல்லாம் உட்காந்து சுற்றி உட்காந்து அப்போ தான் கிருஷ்ணரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க கிருஷ்ணர் அப்படி பண்ணானாமா இன்னைக்கு கிருஷ்ணர் இப்படிலாம் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க பேசிகிட்டு இருக்கும்போது இந்த பசங்கள்லாம் வந்து சேர்றாங்க வந்து சேர்ந்தவுடனே எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுறாங்க அம்மா கிருஷ்ண பலராமர் வந்திருக்காங்க ரொம்ப பசியோடு இருக்காங்க அவங்களுக்கு பிரசாதம் வேணுமா கேட்குறாங்க அப்படின்னு கேட்டவுடனே அவங்க மனசில் அவ்வளோ சந்தோஷம் கிருஷ்ண பலராமர் நம்ம வீடை தேடி வந்திருக்காங்களா பிரசாதம் கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம் என்ன பண்ணுறாங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்க சமைச்சு வச்ச எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கிறாங்க ஓடி வராங்க அவங்க என்ன பண்ண மாட்டாங்க படியை இன்றைக்கி தாண்டவே மாட்டாங்க படி தாண்டா பத்திரிகைகள்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா அந்த மாதிரி எப்படி என்ன பண்ண மாட்டாங்க படியே தாண்ட மாட்டாங்க வீட்டுக்குள்ளாரே இருப்பாங்க ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டாங்க எதை பற்றி யோசிக்கவே கிடையாது தன்னுடைய கணவன் என்ன நினைப்பார் சமூகம் என்ன நினைக்கும் எதையும் யோசிக்கவே கிடையாது ஓடுறாங்க எல்லாரும் கிருஷ்ணரை பார்க்குறதுக்காக ஓடுறாங்க ஸோ அப்போ கிருஷ்ணரும் பலராமரும் இந்த ஸ்டைலில் நின்றுருக்காங்க இந்த ஸ்டைல் இங்கே இருக்கு இல்லையா கிருஷ்ண பலராமர் இது வந்து அந்த லீலையில் நடந்த ஒரு பிக்சர் தான் அது ஸோ கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு நின்றுட்டு இருக்காரு பலராமர் என்ன பண்ணுறாரு அவர் தோல் மேலே கையை போட்டுக்கிட்டு
நம்ம ஜாலியாக நின்றுருக்காங்க. இந்த ஒரு காட்சியை, இந்த ஒரு தரிசனத்தை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அந்த அம்மா வந்து எல்லாரும் அங்கே பிரசாதத்தை வச்சு நமஸ்காரம் பண்ணுறாங்க, எல்லாரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட மாதிரி அந்த அம்மா சொல்கிறாங்க, இனிமேல் நான் வீட்டுக்கெலாம் போக மாட்டோம், வீட்டை தாண்டி வந்துட்டோம், நாங்கள் இங்கேயே இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது, நீங்கள் வீட்டுக்கு போங்க. இல்லை வீட்டுக்கு போனால் எங்கள் கணவர்கள்லாம் எங்கள் ஏற்றுக்க மாட்டாங்களே. இல்லை நீங்கள் கிருஷ்ண தரிசனம் ஆச்சு இல்லையா, உங்கள் கணவர் உங்களை ஏற்றுப்பாங்க, நீங்கள் போங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. வந்த பின்னாடி அந்த கணவர்கள்லாம் பூர்ண கும்பம் வச்சு வரவேற்கிறாங்களாம் மனைவியை. பெரிய ராஜாக்களுக்கும் பெரிய சன்னியாசிக்கு தான் அப்படி வரவேற்பாங்க. என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய மனைவிகளுக்கு பூர்ண கும்பம் வச்சு வரவேற்கிறாங்க. ஏன்னா கிருஷ்ண தரிசனம் ஆகியிருக்கு இல்லையா. ஸோ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ பாக்கியசாலிகள், நாங்கள் வந்து பெரிய பெரிய யாகம்லாம் பண்ணுறோம், பட் கிருஷ்ணர் அதனாலலாம் திருப்தி அடையலை. கிருஷ்ணர் எப்படி திருப்தி அடைஞ்சார், உங்களுடைய ஆசை இருக்கு இல்லையா, கிருஷ்ணரை பார்க்கணும், கிருஷ்ணருக்கு சேவை பண்ணணும், கிருஷ்ணர் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பு இருக்கு இல்லையா, அது கிருஷ்ணரை திருப்திப்படுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுடைய யாகத்தினால ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய எல்லா யஜ்யத்தினுடைய பலனையும் நாம் பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறது மட்டும்தான், கிருஷ்ணரை சந்தோஷப்படுத்தணும். ஸோ கிருஷ்ணரை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா கிருஷ்ண பக்தர்களை சந்தோஷப்படுத்தணும். கிருஷ்ணர் எப்போ சந்தோஷம் அடைகிறார் அப்படின்னா, தன்னுடைய பக்தர்கள் எப்போ திருப்தி அடைகிறாங்களோ அப்போ திருப்தி அடைகிறார். அப்படி இல்லை அப்படின்னா கிருஷ்ணரை வேறு எந்த ஒரு விஷயத்தினாலும் திருப்திப்படுத்த முடியாது. ஏன்னா கிருஷ்ணருக்கு வேறு என்ன இருக்குது, நீங்கள் கொடுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு கிருஷ்ணருக்கு என்ன இருக்குது, ஒன்றுமே கிடையாது. ஆனால் கிருஷ்ணர் சொல்கிறார், நீ எப்போ என்னுடைய பக்தனை திருப்திப்படுத்துறியோ அது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ அதனால் கிருஷ்ண பக்தரை வந்து இங்கே என்ன பண்ணல, அவங்க இந்த தக்ஷனானவர் என்ன பண்ணல, திருப்திப்படுத்தலை. அதுக்கும் மேலே என்ன பண்ணிட்டான், அவன் அவமானப்படுத்திட்டான். தக்ஷன் என்ன பண்ணிட்டான், சிவன் அவமானப்படுத்திட்டான். சிவன் வந்து இருக்கிறதுலே மிக சிறந்த வைஷ்ணவர், பகவானை ஸ்துதிக்கக்கூடிய வைஷ்ணவர்களில் மிக சிறந்த வைஷ்ணவர் சிவன். வைஷ்ணவானாம் யதா சம்பு அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது. ஸோ அப்படி சிவகீதை அப்படின்னு நம்மளுக்கு இருக்குது, ஸ்ரீமத் பாகவதத்தில் இருக்குது. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா சிவன் வந்து என்ன பண்ணுறாரு, அவ்வளோ பெரிய வைஷ்ணவனாக இருக்கும் பட்சத்தில் சிவனை வழிபடாமல் என்ன பண்ணுறாங்க, இவங்க யாகம் பண்ணிகிட்ருக்காங்க, ஒரு பிரயோஜனம் வரப்போகிறது கிடையாது. இதே விஷயம் நம்ம ராமாயணத்துலேயும் பார்க்க முடியும். ராமாயணத்தில் வாலியும் சுக்ரீவனுக்கும் சண்டை நடக்குது. ராமர் சொல்கிறார், நீ போய் சண்டை கூட்டிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன், நான் மறைஞ்சிருந்து சாவடிச்சிடறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த சுக்ரீவன் என்ன பண்ணுறான், போய் வாலியை கூப்பிட்றான், ஹே வாலி வெள்ளவா சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். வாலி யோசிக்கிறான், இவன் நாள் சும்மாவே இருந்தான், இப்போ என்ன திடீர்னு உனக்கு வந்துச்சு வீரம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் போய் அவனை போய் ஒரு அடி அடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வரான். கிடுகிடுன்னு வரான். வந்த பின்னாடி ரெண்டு பேருக்கு சண்டை ஆரம்பிக்குது, பயங்கரமான சண்டை நடக்குது. சண்டையில் வந்து என்ன பண்ணிட்டான், வாலி சுக்ரீவனை தலைக்கு மேலே தூக்கிட்டான், தூக்கி சுற்ற ஆரம்பிச்சிட்டான். சுத்தன உடனே சுக்ரீவன் அங்கேருந்து பார்க்குறான் ராமரை, நான் மட்டும் சும்மாவது இருந்திருப்பேன், சண்டைக்கு கூப்பிட்டு இத்தனை நாள் அடி வாங்காமல் இருந்தேன், நல்லா அடி வாங்க வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முழி பிதுங்கி அவன் சாக போகிற நிலைமையில மேலேருந்து குதிச்சு ஓடி போயிட்டான். ஓடி போய் அந்த மலைக்குள்ளே போய் நுழைஞ்சிக்கிட்டான். ஸோ அப்போ வாலி சொல்கிறான், மறுபடியும் நீ வா அவனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மறுபடியும் போயிட்டான். போன பின்னாடி அங்கே சுக்ரீவன் புலம்புறான், ராமா அவனால் முடியலன்னா முடியலன்னு சொல்லியிருக்கணும், தேவையில்லாமல் நடி வாங்க வச்சுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறான். அப்போ தான் வந்து என்ன பண்ணுறார் ராமர், இல்லை இல்லை எனக்கு உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் அடையாளம் தெரியாமல் போயிடுச்சு, நான் வந்து வாலி நினச்சி உன்னை சாகடிச்சிட்டேன்னா தப்பாகி போயிடும், உங்கள் ரெண்டு பேருக்கு அடையாளம் தெரியல, இன்னொரு முறை கூப்பிடு, நான் கரெக்டாக அவனை சாகடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ இன்னொரு முறை மறுபடியும் கூப்பிட்றேன். கூப்பிடும்போது இந்த முறை என்ன பண்ணுறாரு, லக்ஷ்மணனை கூப்பிட்றார் ராமர். லக்ஷ்மணனை கூப்பிட்டு கையில் மாலையை கொடுத்து சுக்ரீவனுடைய கழுத்தில் போடு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சுக்ரீவனுடைய கழுத்தில் லக்ஷ்மணன் மாலையை போடுறார். அப்புறம் தான் போகிறாரு, அங்கே வெற்றி பெற்று வர்றார். அங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுக்ரீவன் என்ன பண்ணுறான், ராமரோட ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுத்திக்கிட்டான், நட்புரிமை ஏற்படுத்திக்கிட்டான். ஏற்படுத்திக்கிட்ட பின்னாடி ராமரோடைய பேசுறது, ராமரோடைய தூங்குறது, ராமர் கூட உட்காந்து சாப்பிட்றது, எப்போ பார்த்தாலும் ராமர் கூடயே எல்லா விதமான விஷயங்களும் செய்கிறது. பக்கத்தில் லக்ஷ்மணன் வந்திருக்கார் இல்லையா, லக்ஷ்மணனை கண்டுக்கவே இல்லை. லக்ஷ்மணன் ஒருத்தர் வந்தார்னு கூட அவன் என்ன பண்ணல, யோசிக்கவே கிடையாது. ஏதோ கூட வந்திருக்கார் போல இருக்கு, ஏதோ வேலை செய்கிறவர் போல இருக்குது, கூட வந்திருக்கார், அவருடைய ஒத்தாசையாக வந்திருக்கார், வேலை செய்கிறதுக்கு வந்திருக்கார் போல இருக்கு அப்படின்ட்டு லக்ஷ்மணனுக்கு ஒரு மதிப்பு கொடுக்காம என்ன பண்ணார், அவர் பாட்டுக்கு ராமனையே பார்த்துட்டு இருந்தார். ஸோ இப்போ ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னு என்ன வேணும், முதல்ல நம்மளுக்கு வைஷ்ணவருடைய கருணையும் வேணும், பகவானுடைய கருணை இருந்தால் மட்டும் பத்தாது. ஸோ இதை காட்டுறதுக்காக என்ன பண்ணுறாரு, வைஷ்ணவனான முக்கியமான வைஷ்ணவனான லக்ஷ்மணன் மூலியமாக என்ன பண்ணுறாரு, மாலையை போட்டு அனுப்ப சொல்கிறார். ஸோ லக்ஷ்மணனுடைய கருணை எப்போ கிடச்சதோ அப்போ சுக்ரீவனுக்கு அங்கே வெற்றி அப்படிங்கிறது கிடச்சது. ஸோ அப்படி எப்போ நம்ம வைஷ்ணவர்களை திருப்திப்படுத்துகிறோமோ அப்போ என்ன பண்ணுறாரு, பகவான் தானாகவே திருப்தி அடைகிறார். தனியாக நம்ம ஒன்றும் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு தனியாக ஒரு காரணியம் பண்ணுன்ற அவசியம் கிடையாது, நம்மளால் முடியவும் முடியாது. பகவானை எப்படி திருப்திப்படுத்த முடியும் நம்மளால், அவர் ஆத்மராம, எப்பயுமே தன்னுள் திருப்தி அடையக்கூடியவர்.
அவரை திருப்தி அடையக்கூடிய விஷயம் நம்ம கிட்ட என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. நம்ம கிட்ட அவ்வளவு விலை உயர்ந்த பொருள் என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. அவர்கிட்ட இல்லாத பொருள் நம்ம கிட்ட என்ன இருக்கு? அவர்கிட்ட கூட திருப்தி அடையறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா அவர் சொல்ற மாதிரி நம்ம அவ்வளவு திருப்தி படுத்தலாம். என்ன பண்றா? வைஷ்ணவர்களுக்கு சேவை பண்ணலாம். அதான் விஷ்ணுவே சொல்றாரு, என்னுடைய மனசுல வைஷ்ணவர்கள் இருக்காங்க, நான் வைஷ்ணவர்களுடைய மனசுல இருக்கேன், வைஷ்ணவனுக்கும் எனக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு பகவத்கீதையில. சோ அப்ப என்ன பண்ணலாம்? ஒருத்தர் ரொம்ப சுலபமா என்ன பண்ணலாம்? கிருஷ்ணரை திருப்திப்படுத்தலாம். எப்படி? வைஷ்ணவர்களை திருப்திப்படுத்துறதுனால. எஸ் பிரசாதாத் பகவத் பிரசாதோ எஸ் அப்பிரசாதாத் நகதிக்கு தோப்பி. எப்ப வைஷ்ணவர்கள் திருப்தி அடைகிறாங்களோ அப்ப பகவான் விஷ்ணு ரொம்ப எளிமையா திருப்தி அடைகிறார். வைஷ்ணவர்கள் திருப்தி அடையல அப்படின்னா விஷ்ணு அடையறதுக்கு வேற கதியே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இங்கே வந்து வைஷ்ணவர்களை திருப்திப்படுத்த முயற்சி பண்ணாமல் என்ன பண்ணுறாங்க? அவங்க தான் தோன்றித்தனமாக அவன் ஒரு யாகத்தை பண்ணிட்டு இருக்கான். சதிக்கு அதனால் கோவம் வந்துடுச்சு. ஸோ கோவம் வந்து என்ன பண்ணுறாங்க அவங்க? இப்போ வந்து தக்ஷனை வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? நீ வந்து சிவன் மேலே இவ்வளோ பொறாமல் வச்சுருக்க, சிவனை வந்து இவ்வளோ நிந்திச்சிருக்க, சிவன் மேலே இவ்வளோ குற்றத்தை கண்டுபிடிச்சிருக்க. ஸோ ஒரு சிவன் எப்படிப்பட்டவர் அப்படின்ட்டு சிவனுடைய குணங்கள்லாம் சொல்கிறாங்க. சிவன் எப்படிப்பட்டவராக இருக்காராமா? ஒரு ஆள் ஒரு நபர்கிட்ட எவ்வளவு கெட்ட குணம் இருந்தாலும் அந்த கெட்ட குணத்தை பார்க்காம அவனுடைய நல்ல குணத்தை மட்டுமே பார்க்கக்கூடியவர் யாரா? சிவன் இருக்கார். அவனுடைய நல்ல குணத்தை மட்டும் பார்த்து அவனை எப்படி திருத்துறது, அவனுக்கு எப்படி ஆசீர்வாதம் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்திலே எப்பயும் குறியோடு இருக்கக்கூடியவர் சிவன். அதுக்கு உதாரணங்கள்லாம் நாம் பார்த்தோம். சிவன் என்ன பண்ணார்? பஸ்மாசுரன் அப்படின்ற ஒரு அசுரனுக்கு வரம் கொடுத்தார். பஸ்மாசுரன் வந்து தவம் பண்ணுறான். தவம் பண்ண பின்னாடி சிவன் வந்தார், பிரத்யக்ஷமாறார். சிவனுக்கு பேர் அசுதோஷ். அசுதோஷ் அப்படின்னு ரொம்ப எளிமையாக திருப்தி அடையக்கூடியவர். அப்படி அவன் வந்து என்ன பண்ணார்? நிறைய தவஸ் பண்ணதுனால அவர் முன்னாடி தோன்றார். தோன்ற பின்னாடி அவர் கேட்குறார், உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறார். நான் யார் தலையை தொட்டாலும் அவங்க தலையானது பஸ்ம பை போயிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கேட்குறார். சிவன் என்ன பண்ணிட்டார்? ததா அஸ்து அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். இவன் என்ன பண்ணிட்டான்? அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் என்ன பண்ணிட்டான்? சிவன் மேலே தொட வந்துட்டான். ஸோ சிவன் இதை பண்ண முடியாது. இதுதான் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் உள்ள வித்தியாசம். சிவனை போலவே கிருஷ்ணர் எப்படிப்பட்டவர் தான்? ரொம்ப கருணை வாய்ந்தவர் தான். விஷ்ணுவும் ரொம்ப கருணை வாய்ந்தவர் தான். ஆனால் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, சிவன் வந்து என்ன பண்ணுவார்? நம்ம கேட்ட விஷயத்தை கொடுத்துருவார். ஆனால் விஷ்ணு என்ன கொடுப்பார்? நமக்கு நல்ல விஷயத்தை மட்டும் கொடுப்பார். இதுதான் ரெண்டுக்கு பேருக்குள்ள வித்தியாசம். சாஸ்திரமானது ரெண்டு விஷயத்தை பற்றி பேசும், ஸ்ரேயஸை பற்றி பேசும், பிரேயஸை பற்றி பேசும். ஸ்ரேயஸ் அப்படின்னா நம்மளுக்கு சிரேஷ்டமானது, நமக்கு உச்சிதமானது, நமக்கு எது சிறந்ததோ, எது நமக்கு நன்மையோ அது ஸ்ரேயஸ். பிரேயஸ் அப்படின்னா எனக்கு எது பிரியமானதோ, எனக்கு எது சுகம் அளிக்கக்கூடியதோ, என்னுடைய புலன்களுக்கு எது நன்மை பயக்கக்கூடியதோ அது பிரேயஸ். சாஸ்திரம் ரெண்டு விஷயங்களை பற்றி பேசும். தேவதைகள் என்ன பண்ணுவாங்க? பிரேயஸ்லேயே முக்கியமான குறியாக இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் ரெண்டு விஷயம்தான் இருக்குது. ஒன்று நம்மளுக்கு பிடிச்ச விஷயம், இன்னொன்று நம்மளுக்கு நல்லதான விஷயம். நம்ம பொதுவாக எதை சூஸ் பண்ணுவோம்? நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்தை எடுத்துப்போம். நமக்கு நல்லதை எடுத்துக்கவே மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு நல்லது ஆனது நமக்கு எப்படிப்பட்டதாக இருக்கலாம்? பிடிக்காமல் போகலாம். நமக்கு நல்ல விஷயம் நம்மளுக்கு பிடிக்காத விஷயமா இருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுவோம்? நமக்கு பிடிச்ச விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துகிட்டே போவோம். நமக்கு பிடிச்ச விஷயமானது நமக்கு கண்டிப்பாக என்ன கொடுக்காது? நன்மை தரப்போகிறது கிடையாது. பெரும்பாலுமே என்ன பண்ணாது? நம்மளுக்கு பிடிச்ச விஷயம் நம்மளுக்கு நன்மை தரப்போகிறது விஷயமாக இருக்காது. ஸோ அப்படி சிவன் என்ன பண்ணுறாரு? ரொம்ப எளிமையாக என்ன பண்ணிடுறாரு? வரம் கொடுத்துறாரு. எல்லாத்தையும் வரம் கொடுத்துறாரு. அப்படி வரத்தினால அவனுக்கே மறுபடியும் பிரச்சனையாக போய் முடியுது. அந்த பஸ்மாசுரன் என்ன பண்ணா? எல்லாத்தையும் தொட்டு தொட்டு பார்த்தா. அதுக்கப்புறம் விஷ்ணு தான் ஹெல்ப்புக்கு வரார். விஷ்ணு வந்து என்ன பண்ணுறாரு? சிவன் வரம் கொடுத்தது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் என்ன பண்ணு, உன் தலையிலே டச் பண்ணி டெஸ்ட் பண்ணிப்பார் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவன் என்ன பண்ணா? முட்டாள்தனமா தள்ள தொட்டா அவன் பஸ்மம் ஆயிட்டான். ஸோ அப்படி என்ன பண்ணுறாரு? விஷ்ணு நமக்கு எது நல்லதோ அதை கொடுக்கக்கூடியவர் விஷ்ணு. நமக்கு எது இஷ்டமோ அதை கொடுக்கக்கூடியவங்கள் தேவர்கள். நமக்கு இஷ்டமானது நமக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்காது. அந்த வந்து ஃபலம் தேஷாம் தத்பவத்தி அல்பமே தசாம். கிருஷ்ணர் பகவத்கீதை சொல்றார், அந்தவந்தா தேவர்கள் கொடுக்கக்கூடிய பலன் எப்படிப்பட்டதா இருக்கும்? அந்தவந்தா ஒரு முடிவுக்கு உட்பட்டக்கூடியதா இருக்கும். அவன் கொடுக்கக்கூடிய பலன் ஓரளவுக்கு வேலை செய்யும், முடிஞ்சு போயிடும். ஆனா கிருஷ்ணர் கொடுக்கக்கூடிய பலன் என்னைக்குமே நம்ம கூட நிரந்தரமா இருக்கும். கிருஷ்ணர் கொடுக்கக்கூடிய வரம் என்னைக்குமே நம்ம கூட இருக்கும். அது என்னைக்குமே நம்ம கூட வரும், என்னைக்குமே அது முடிஞ்சே போகாது.
அந்த கிருஷ்ணருக்கும் தேவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். அந்தவந்து ஃபலம் தேஷாம் தத் பவதி அல்பமே தசாம். கிருஷ்ணர் சொல்றார் தேவதைகளை வழிபடுறவங்களாம் யார் வழிபடுவாங்களா, அல்பமே தசாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அல்பங்கள் தான் தேவர்கள் வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அல்பம்னா நமக்கு தெரியும் இல்லையா, அல்ப புத்தி இருக்காங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப கீழ்த்தரமான புத்தி உடையவர்கள் என்ன பண்ணுவாங்க, தேவர்கள் வழிபடுவாங்க. ஏன் அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு கீழ்த்தரமான ஒரு பலன் தான் தேவைப்படுது. நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், அல்பத்துக்கு ஒரு உதாரணமும் சொல்லியிருக்கேன். ஒரு பெரிய ஒரு பணக்காரரை சந்தித்து அவர்கிட்ட போய் ஒரு 10 ரூபாய் கடன் கேட்டால் எவ்வளோ ஒரு பிரயோஜனம், ஒரு அல்பமான விஷயம், அந்த மாதிரி அல்பமான விஷயம்தான் தேவர்கள் வழிபாடு. ஸோ அப்படி தேவர்களை வழிபடுறது வந்து என்ன பண்ணார், கிருஷ்ணரே நிந்திக்கிறார், பகவத்கீதையில் நிந்திக்கிறார், கண்டனம் பண்ணுறார். தேவர்கள் வழிபாடானது குறைந்த புத்தி உடையவர்கள் தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ என்ன பண்ணுறாரு, சிவனை பற்றி சொல்லும் பொழுது சிவன் ரொம்ப கருணை வாய்ந்தவர், ரொம்ப எளிமையாக வரங்களை கொடுக்கக்கூடியவர். ஆனால் அப்படிப்பட்ட வரமானது என்ன ஆகுது, அந்த வரம் வாங்கக்கூடிய அந்த பக்தனுக்கே பாதகமாக அமையுது. ஸோ அங்கே என்ன சொல்கிறாரு, இங்கே சத்தியம் என்ன சொல்கிறாங்க, சிவன் என்ன பண்ணுறாரா, பொது ஜனங்களுடைய சந்தோஷத்தையும் திருப்திப்படுத்துகிறார், அதே போல் ஆன்மீகத்தில் இருக்கவங்களையும் திருப்திப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆன்மீகவாதிகள் எப்படிப்பட்டவங்க, மூன்று நிலையில் இருக்காங்க, வதந்தி தத்தத்வ விதஸ் தத்வம் யஜானம் அத்வதியம் பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இது சப்யதே அப்படின்ட்டு ஆன்மீகவாதிகளை மூன்று தலங்களாக பிரிக்கிறாங்க. யார் யார், ஒன்று பிரம்மவாதிகள், இன்னொன்று பரமாத்மவாதிகள், இன்னொன்று பக்தர்கள் அப்படின்ட்டு ஆன்மீகவாதிகளை மூன்றாக பிரிக்கலாம். வதந்தி தத்தத்வதஸ் தத்வம் யஜானம் அத்வயம் பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இது சப்யதே அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது. ஸோ இந்த மூன்று வகையான பீப்புளும் எப்படிப்பட்டவங்க தான், ஆன்மீகவாதிகள் தான், உன்னதமானவர்கள் தான். இதில் முதல்ல இருக்கக்கூடியவங்க யார், பிரம்மவாதிகள். பிரம்மவாதிகள்லாம் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க, பிரபுபாதர் வந்து பொருளரை எழுதும் போது ஆரம்பிக்கிறார், இரண்டு வகையான மக்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க. ஒன்று இந்த உலக சுகத்தை நாடி போகிறவங்க, இன்னொன்று பரசுகத்தை நாடி போகக்கூடியவங்க. இந்த உலக சுகம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் போய் கடவுள்கிட்ட போகிறாங்க. கடவுள்கிட்ட போகிறதுக்கான முக்கியமான நோக்கமே என்னது, இந்த உலகத்தில் நான் சந்தோஷமாக இருக்கணும். இந்த உலகத்தில் ஒரு பிரச்சனை வரும்போது என்ன பண்ணுறாங்க, கடவுள்கிட்டே போகிறாங்க. பிரச்சனை வரல அப்படின்னா யாரும் கடவுள்கிட்டே போகிறதே கிடையாது. ஸோ முதல்ல இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்க, கடவுள்கிட்ட போய் ஒரு பிரச்சனைக்காக போய் சேர்றாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, தேவர்களும் அவங்களுக்கு உண்டான பிரச்சனைக்கு உண்டான தீர்வை கொடுக்குறாங்க, இவங்களுக்கும் தீர்வு கிடைக்குது. பிரச்சனை முடிஞ்சு போயிடுச்சா, முடியல, மறுபடியும் ஒரு பிரச்சனை வருது, மறுபடியும் போகிறாங்க, மறுபடியும் தீர்வை கொடுக்குறாங்க, மறுபடியும் பிரச்சனை வருது, மறுபடியும் போகிறாங்க. இப்படி என்ன பண்ணுறாங்க, பிரச்சனை மேலே பிரச்சனைக்கு, தீர்வு மேலே தீர்வுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, போய் கேட்டே இருக்காங்க, குணமடையுது, மறுபடியும் போகிறாங்க, மறுபடியும் வராங்க, இப்படியே போயிட்டே இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறது கிடையாது, பிரச்சனையினுடைய ஆழத்துக்கு போகிறது கிடையாது. ஒரு தோல்வியாதி வருது, தோல் நான் மருத்துவர்கிட்ட போகிறேன், என்ன பண்ணுறாரு, முதல்ல மேலே வந்து என்ன பண்ணுறாரு, தோல் அரிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன பண்ணார், மேலே ஒரு கழிவு மட்டும் கொடுக்குறாரு, ஒரு க்ரீம் கொடுக்குறாரு, நான் மேலே போட்டுக்கிறேன், ஒரு ஒரு நாளைக்கு நல்லா இருக்கு. இல்லை ஈச் கார்டுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுறோம், போய் மெடிக்கல் ஸ்டோரில் போய் ஈச் கார்டு வாங்கி போட்டுக்கிறோம். ஈச் கார்டு வாங்கி போட்டால் அது எப்படி இருக்கும், கொஞ்சம் நம்ம நம்மன்ட்டு கொஞ்சம் எரிப்பு தன்மை கொடுக்கும், அப்போ எப்படி இருக்கும், கொஞ்சம் நம்மளுக்கு இதமாக இருக்கும், நல்லாயிருக்கும், ஒரு ஒரு நாளைக்கு நல்லாயிருக்கும். மறுபடியும் நம்மளுக்கு அரிப்பு வரும், மறுபடியும் அதே வாங்கி போடுறோம். ஸோ ஒரு மாதம் ரெண்டு மாதம் இதையே பண்ணிகிட்டு இருக்கோம், குணமாக போகிறது கிடையாது. மருந்து வாங்கி போடுறோம், மறுபடியும் வருது, மறுபடியும் போடுறோம், மறுபடியும் வருது, இப்படியே போயிட்டுருக்கு. அப்போ தான் ஒருத்தர் வந்து சொல்கிறார், ஏன்டா இப்படி முட்டாள்தனமாக பண்ணிகிட்ருக்க, இப்படி பண்ணால் என்ன ஆகும், இன்னும் நம்மளுடைய பிரச்சனை நிறைய இடத்துல படர ஆரம்பிக்கும், இன்னும் பிரச்சனை அதிகமாக தான் ஆரம்பிக்கும். ஸோ அப்போ ஒருத்தர் வந்து சொல்கிறார், ஏன்ப்பா இந்த மாதிரி பண்ணுற, இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்றது என்ன பண்ணு, பக்கத்தில் இருக்க தோல் டாக்டர்கிட்ட போ, அவருடைய பிரச்சனையுடைய ஆழத்துக்கு போய் என்ன பண்ணுவார், அந்த பிரச்சனையை தீர்த்துவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். தோல் டாக்டர்கிட்ட போகிறோம், அவர் என்ன பண்ணுறாரு, இந்த பிரச்சனையானது உங்களுடைய ரத்தத்தில் இருக்குது, அந்த ரத்தத்தை முதல்ல தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான மருந்துகளை குடிக்க ஆரம்பிப்பார். அந்த மருந்தை எப்போ சாப்பிட ஆரம்பிக்கிறோமோ அப்போ தோல் வியாதி உள்ளேருந்து குணமாகுது, எப்போ இருந்து உள்ளேருந்து குணமாகுதோ அப்போ நம்மளுக்கு மறுபடியும் அந்த வியாதி வரப்போகிறது கிடையாது. ஸோ அதே போல் என்ன பண்ணுறோம், நம்ம இந்த உலகத்தில் நிறைய பிரச்சனைகள் பிரச்சனைகள் பிரச்சனைகள்னே போயிட்டுருக்கும், பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்துட்டே தான் இருக்கும், மறுபடியும் மறுபடியும் போய் போய் நின்றுட்டே இருக்கும். ஸோ அப்போ தான் வந்து என்ன பண்ணுறாரு, குரு வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு, இல்லை சாஸ்திரம் வந்து சொல்லிக் கொடுக்குது, ஏன்ப்பா முட்டாள்தனமாக வந்து என்ன பண்ணுற,
இந்த உலக பிரச்சனைக்கு தற்காலிகமான தீர்வு கண்டுட்டு இருக்கு. இந்த உலகத்தை நீ எவ்வளவுதான் முயற்சி பண்ணி தற்காலிகமான தீர்வு கண்டுபிடிச்சாலும் அந்த தீர்வானது என்ன ஆகுது, மறுபடியும் அது பிரச்சனையாக தான் முடிய போகுது. துக்க ஔஷதம் ததப்பி துக்கம் அப்படின்ட்டு பிரஹலாத் மகாராஜ் சொல்றார். இந்த உலகத்தில் நீங்க எதெல்லாம் பிரச்சனைக்கு தீர்வுன்னு கண்டுபிடிச்சிங்களோ அந்த தீர்வு என்ன எடுது, மறுபடியும் பிரச்சனையா வந்து முடியுது. நான் வாழ்க்கையில் நிறைய பார்த்துருப்போம், ஒரு பிரச்சனை வந்துருச்சு, சரி இந்த பிரச்சனையை தீர்க்கிறது என்ன பண்றோம், ஒரு முடிவு எடுக்கிறோம், கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகுது, அந்த முடிவே மறுபடியும் ஒரு பிரச்சனையா முடியுது, மறுபடியும் ஒரு பிரச்சனை வருது, மறுபடியும் ஒரு தீர்வு, மறுபடியும் ஒரு பிரச்சனை. இப்படி என்ன பண்ணோம் நம்ம, துக்க ஔஷதம் ததப்பி துக்கம், பிரச்சனைக்கு தீர்வு பிரச்சனைக்கு தீர்வுன்னு சொல்லிட்டு இப்படியே ஓடிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கை முழுக்க இதிலே ஓடிட்டு இருக்கு. பிரச்சனை அது எப்படி தீர்க்கிறது, இன்னைக்கு ஒரு பிரச்சனை அது எப்படி தீர்க்கிறது, அப்பாடா அப்படின்னு உட்காந்த உடனே மறுபடியும் ஒரு பிரச்சனை அது எப்படி தீர்க்கிறது, முடிஞ்சதுரா மறுபடியும் ஒரு பிரச்சனை அது எப்படி தீர்க்கிறது. வாழ்க்கை முழுக்க நம்ம இதுலேயே பிஸியாகவே இருக்கும், பிரச்சனை எப்படி தீர்க்கிறது பிரச்சனை எப்படி தீர்க்கிறது. அதுதான் ரொம்ப எளிமையாக சொல்கிறார், இந்த உலகத்தினுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா முழு கிருஷ்ண உணர்வை பெறுறது, நம்மளுடைய ஆத்ம நிலையை உணர்றது தான் ஒரே ஒரு தீர்வு. அப்படி உணராமல் எந்த ஒரு தீர்வும் நம்மளுடைய பிரச்சனைக்கு தீர்வாக போகிறது கிடையாது. ஸோ அந்த விஷயத்தை நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா சத்யனா சொல்கிறாங்க, இங்கே சிவன் வந்து என்ன பண்ணுறாரு, எல்லா விதமான மக்களுக்கும் ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடியவங்களா இருக்காங்க. ஸோ அந்த மனுஷங்க என்ன பண்ணுறாங்க, கடவுள்கிட்ட போய் இப்படி பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க, தீர்வு கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவனுக்கு புரிய ஆரம்பிக்குது, சரி இதெல்லாம் தீர்வு கிடையாது, இந்த பிரச்சனையோட மூலம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. எல்லா பிரச்சனைக்கும் மூலம் எங்கே இருக்குது, ஒரே ஒரு விஷயம் சொல்கிறார், நான் இந்த உடல் அப்படிங்கிற இந்த உடல் சார்ந்த கருத்து தான் நம்மளுடைய எல்லா விதமான பௌதீக பிரச்சனைக்கும் ஆரம்பமாக இருக்கு. ஆன்மீகத்துக்கு வராது தான் நம்மளுடைய எல்லா விதமான பிரச்சனைக்கும் முக்கியமான காரணமாக இருக்கு. ஆன்மீகம்னு என்ன அர்த்தம், நான் ஆத்மா அப்படிங்கிற அந்த அறிவு நிலைக்கு வராமல் இருக்கிறது, அப்படின்ற உணர்வு நிலைக்கு புரிதல் நிலைக்கு வராமல் இருக்கிறது தான் நம்மளுடைய எல்லா பிரச்சனைக்கும் காரணம். ஸோ அந்த தன்னை உணரக்கூடிய பாதைக்கு நீ போய் சேரு, நீ சந்தோஷமாக இருப்ப, உன்னுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனைக்கு தீர்வாக என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு சாஸ்திரம் சொல்லுது அந்த பிரச்சனையோட ஆழத்துக்கு போய் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பிரச்சனையோட ஆழம் போய் பார்த்தோன்னா என்ன இருக்குது, நம்மளுடைய பௌதீக வாழ்க்கை தான் நம்முடைய எல்லா விதமான பிரச்சனைக்கு காரணம். இந்த உலகத்துக்கு வந்ததுனால என்ன இருக்குது, நம்மளுடைய எல்லா பிரச்சனைக்கு காரணம். எனக்கு ஸ்கூல் சரியில்லை, டீச்சர் அடிக்கிறாங்க, எக்ஸாமில் ஃபெயில் ஆகிறேன், என்ன சொல்கிறது, ஹாஸ்டல் சரியில்லை, சாப்பாடு சரியில்லை, வார்டன் சரியில்லை, சிலபஸ் சரியில்லை, எல்லாமே சரியில்லை. காரணம் என்னது, நீ அந்த ஸ்கூலில் சேர்ந்தது தான். ஸ்கூல்லேருந்து வெளில வந்துட்டேன்னா இந்த பிரச்சனை எதுவுமே வரப்போகிறது கிடையாது இல்லையா. அதே போல் இந்த உலகத்தில் இது சரியில்லை அது சரியில்லை, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, காரணம் என்னது, இந்த உலகத்தில் இருக்கிறது தான். இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும், இந்த உடல் சார்ந்த சம்பந்தத்தில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனையோட தான் இருக்க போகிறோம். எப்போ இந்த உடல் சார்ந்த சம்பந்தத்திலிருந்து வெளில வந்துட்டோமோ அப்போ எல்லா பிரச்சனைக்கும் அதுதான் தீர்வடைய போகுது. ஸோ அதனால் என்ன பண்ணு, நம்மளுக்கு சாஸ்திரம் நீங்கள் எத்கத்வானனை வர்த்தந்தே தத்தாம பரமம்மம, எந்த வித துன்பமும் இல்லாத அந்த பரலோகமான வைகுண்டத்துக்கு போய் சேருங்க, அப்போ உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்குது. ஸோ வைகுண்டத்துக்கு போகுது அப்படின்னா இறந்த பின்னாடி போகணும். இப்போ என்ன சுவாமி பண்ணுறது, நீங்கள் வாழ்கிறதுக்கு வழி கேட்டால் சாகிறதுக்கு வழி சொல்கிறீங்க. பிரச்சனைலேருந்து வெளில வந்து என்ன பண்ணுறது, எல்லாரும் போய் தற்கொலை பண்ணிட்டு போய் சேர்ந்துடலாமா அப்படின்னா அது கிடையாது. ஸோ வைகுண்டம் அப்படின்னா என்னது, எங்கே நம்ம கிருஷ்ணருடைய தொடர்பில் இருக்கோமோ அது வைகுண்டமாக மாறுது. எப்போ நம்ம கிருஷ்ணருடைய தொடர்புக்கு வரமோ அந்த இடம் வைகுண்டமாக மாறுது. வைகுண்டம் அப்படின்னு தனியான ஒரு இடம் கிடையாது. மோக்ஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், மோக்ஷத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வைகுண்டம் வைகுண்ட பிராப்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மோக்ஷம்னா என்னது, இறந்த பின்னாடி அடையிறதுக்கு பேர் மோக்ஷம் கிடையாது. மோக்ஷம் அப்படின்னா முக்தி ஹித்வா அந்நதா ரூபம் ஸ்வரூபேன விவஸ்திதி, நம்மளுடைய பொய்யான உருவத்தை பொய்யான அடையாளங்களை விட்டுட்டு நம்முடைய உண்மையான அடையாளத்துக்கு வந்து சேர்றது தான் முக்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நம்மளுடைய பொய்யான அடையாளம் என்னது, இந்த உடல் தான் நம்மளுடைய பொய்யான அடையாளம், நம்முடைய சமூகம் தான் நம்மளுடைய பொய்யான அடையாளம், நம்முடைய குடும்பம் தான் நம்மளுடைய பொய்யான அடையாளம், நம்மளுடைய விருத்தி தான் நம்மளுடைய பொய்யான அடையாளம், நம்முடைய சுற்றத்தார்கள் தான் நம்மளுடைய பொய்யான அடையாளம், நம்மளுடைய சொத்து நம்மளுடைய சுகம் நம்மளுடைய குழந்தைகள் இவங்க தான் நம்மளுடைய பொய்யான அடையாளம். இது எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படின்னா இந்த எல்லா ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு விடுறது அப்படின்னா நம்மளால் உடனே விடவும் முடியாது. இந்த உடலை விட முடியுமா, உடனே விட முடியாது. பட் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், இந்த உடல்னா என்ன அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஸோ அவன் தன்னுடைய உண்மையான நிலையான நான் கிருஷ்ணருடைய சேவகன் அப்படிங்கிற விஷயத்தை யார் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டானோ அந்த தளத்திலிருந்து செயல்பட ஆரம்பிக்கிறானோ அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கான், முக்தி அடைஞ்சவனாக இருக்கான்.
முக்திர் ஹித்வா அந்யதா ரூபம் ஸ்வரூபேன விவஸ்திதி அப்படின்னு நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுது. ஸோ அப்படி ஒருத்தர் என்ன பண்ணுறான், புரிஞ்சுக்கிறான், அவன் புரிஞ்சுட்டு என்ன பண்ணுறான், சரிப்பா இந்த உலகத்தில் பிரச்சனைகளை விட்டுட்டு நம்ம போகணும், என்ன பண்ணலாம், மோட்சம் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோக்ஷ பாதையை தொலைய ஆரம்பிக்கிறான். இந்த உலகத்தை வெறுத்து மோக்ஷம் போகணும் அப்படின்னு நினைக்கிறான். ஸோ அப்படி போகிறவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே பிரம்மானந்திகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த உலகத்தை வெறுத்துட்டு போகிறவங்க பிரம்மானந்திகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த உலகத்தில் வந்து அப்படின்னா மறுபடியும் பிறக்கணும், மறுபடியும் இறக்கணும், மறுபடியும் திரும்ப பண்ணணும், மறுபடியும் ஒருத்தனுக்கு வந்து நம்ம வேலைக்காரனாக இருக்கணும், என்ன பண்ணலாம், இதை விட ஒரு உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னு என்ன பண்ணும், மோட்சம் போயணும்னு நினைக்கிறாங்க. மோட்சத்திலையும் பலவிதமான மோட்சங்கள் இருக்கு, ஆனால் நம்மளுடைய உண்மையான நிலை மோட்சம் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, நம்மளுடைய உண்மையான நிலை கிருஷ்ணனுடைய சேவகன் அப்படிங்கிறது. ஏன்னா மோட்சம் அப்படின்னா இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற துன்பத்திலேருந்து வெளில வர்றதுக்கு பேர் மோட்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த நிலையை அடைய முடியும் எப்படி, அது இங்கே சொல்கிறாங்க சிவனை வழிபட்டு என்ன பண்ணுறாங்க, மோட்சம் அடைய முயற்சி பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சங்கர மடத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து சிவனை ரொம்ப மும்முரமாக வழிபடுவாங்க. ஏன் வழிபடுறாங்க, சிவனுக்கு சேவை பண்ணுறது கிடையாது, என்ன அடையணும் அவங்களும், ஓம் அகம் சிவோகம், நானும் சிவனை போல ஆகணும், அகம் பிரம்மா அஸ்மி, நானும் அந்த கடவுளோட இணைஞ்சிடணும், அல்டிமேட் என்ன ஆகணும், நானும் அந்த கடவுள் ஆகிப்போயிடணும். நம்ம சாதாரணமான மனுஷங்களாக இருந்தால் தானே பிரச்சனை, நம்மளும் கடவுள் ஐட்டம் அப்படின்னா எந்த வித பிரச்சனையும் இல்லையே அப்படின்ட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க, தன்னைத்தானே கடவுள் ஆக்கிக்கிறது, தன்னைத்தானே கடவுளின் நிலையை அடையிறதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு மோட்சம் அப்படின்ற ஒரு உபாயத்தை எடுத்துக்கிட்டு அதை அடைய முயற்சி பண்ணுறாங்க. ஸோ அவங்களை வந்து பிரம்மானந்திகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுறாங்களா, சிவன் கிட்டே போகிறாங்க. இந்த உலகத்தை சந்தோஷமாக இருக்கணும், இந்த உலகத்தில் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, சிவன்கிட்ட போகிறாங்க. இந்த உலகத்தை வெறுத்துட்டு போகிறவங்க என்ன பண்ணுறாங்க, சிவன்கிட்ட போகிறாங்க. ஆனால் இது ரெண்டையும் புரிஞ்சுக்கிட்டு போகிறவங்க விஷ்ணுக்கிட்ட போகிறாங்க. இந்த உலகத்தில் ஒருத்தன் விருப்பமும் படாமல் வெறுப்பும் அடையாமல் எனக்கும் இந்த உலகத்துக்கு ஒரு சம்மந்தம் கிடையாது, நான் விஷ்ணுக்கிட்ட கிருஷ்ணருக்கு சேவை பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யார் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறான், அவங்க என்ன பண்ணுறாங்க, கிருஷ்ணர்கிட்ட போய் சேர்றாங்க. ஸோ ரெண்டுமே ரொம்ப தப்பான விஷயம்தான், இந்த உலகத்தை விருப்பப்படுறதும் தப்பு தான், வெறுத்து ஒதுக்குறதும் தப்பு தான். ஏன்னா இந்த உலகத்தை விருப்பப்படுறோம் அப்படின்னா நம்ம பொருள் கிடையாது, விருப்பப்படுறதுக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளை நம்மளது கிடையாது, இது மேலே விருப்பம் கிடையாது. அதே போல் இந்த உலகத்தில் இருக்க பொருளை வெறுக்கவும் கூடாது. காரணம் என்னது, எல்லாமே விஷ்ணுவுக்கு சொந்தமானது, விஷ்ணுவுக்கு சொந்தமான பொருள் நம்ம ஏன் வெறுக்கணும், வெறுக்கக்கூடாது. ஸோ அப்போ புத்திசாலி என்ன பண்ணுறான், இந்த உலகத்துடைய பொருளை அனுபவிக்கிறதும் கிடையாது, இந்த உலகத்துடைய பொருளை வெறுக்கிறதும் கிடையாது, இந்த உலக பொருட்களை விஷ்ணுவோட சேவையில் உபயோகப்படுத்துகிறான். இதுதான் நான் புரிஞ்சிக்க வேண்டியது. அப்படி அவன் சேவையில் உபயோகப்படுத்தும் போது அவன் விஷ்ணுக்கிட்ட போய் சேர்றான். ஸோ இங்கே வந்து பார்வதி என்ன பண்ணுறாங்க, சிவனுடைய பெருமைகள்லாம் அடுத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சிவன் வந்து இப்படிப்பட்டவர், சிவன் இந்த குணங்களை உடையவர், அந்த குணங்களை உடையவர் அப்படின்ட்டு சிவனை குணங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், சிவனை வழிபடுறது அப்படிங்கிறது இந்த பௌதிகவாதிகள் என்ன பண்ணுறாங்க, ஒன்று இந்த உலகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு வழிபடுறாங்க, இல்லைன்னா இந்த உலகத்துடைய பிரச்சனைகள் வந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லி வழிபடுறாங்க. ஆனால் ஒரு விஷ்ணு பக்தன் இது ரெண்டுக்காக வழிபடுறது கிடையாது, அவன் வழிபடுறது ஒரே ஒரு காரணம் தான், கிருஷ்ணன் எனக்கு பிடிக்கும் அவ்வளோதான், நான் கிருஷ்ணருக்கு சேவை பண்ணும். அவங்களுக்கு கிருஷ்ணரை வழிபடுறதுக்கு வேறு எந்த வித உந்துதலும் தேவையில்லை, கிருஷ்ணரை வழிபடுறதுக்கு வேறு எந்த காரணமும் கிடையாது. விஷ்ணு வைஷ்ணவர்கிட்ட சிவனை வழிபடுறவங்ககிட்ட நம்ம